மகிழ் சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான டிஷ் பார்க்க போகிறோம். இப்போ ரொம்ப மழை சீசனாக இருக்கு இல்லையா, நிறையா பேர்த்துக்கு சளி இருமல் இருக்குது. அதுக்கான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பச்சை ரசம்னு சொல்லுவாங்க, இல்லை மூலிகை ரசம்னு சொல்லுவாங்க. இது செய்ய தேவையான பொருட்கள்: முடக்கத்தான் கீரை ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க, கோவை கீரையும் 10 இலை எடுத்துக்கோங்க, தூதுவளை கீரை வந்து ஒரு 20 எடுத்துக்கோங்க, முசுமுசுக்கை கீரை 10 இலைகள் எடுத்துக்கோங்க, அது கூட பிரண்டை 2 தண்டு எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் இருந்தால் போதும். இதில் சின்ன வெங்காயம் 5, கருவேப்பிலை 8 இல்லைன்னா 10 இலைகள் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வானிலையில் கொள்ளு வந்து நல்லா வறுத்துருங்க. அது கூட தனியாக எடுத்து வச்சுட்டு சீரகம் மிளகு 2யும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது ட்ரையாக வறுக்கணும். வெங்காயம் பூண்டும் ட்ரையாக தான் வறுக்கணும். எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயில் நம்ம வச்சுருந்த கீரை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுருங்க. இந்த அளவுக்கு கீரை வெந்திருக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் அரைச்சிருங்க. நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. அடுத்தது நல்லெண்ணெயில் வானிலையில் நல்லெண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் சூடானதுமே அது கூட கொஞ்சம் கடுகு, வரமிளகாய் ஒரு 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகு சேர்த்திருக்கோம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க ஃபஸ்ட்டு. அது கூட கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கீரை செய்யும்போது எப்போவுமே உப்பு ஆட் பண்ண மாட்டோம் இல்லையா, ஸோ நான் கடைசியில் தானே ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இதுக்கும். அதனால் நம்ம இப்போ உப்பு ஆட் பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட அரைச்ச நம்ம கீரை இதையை வந்து இதோட ஆட் பண்ணிவிடுங்க. இப்போது இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விடணும். தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். அதனால் நல்லா கெட்டியும் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிருந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்லா கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கும்போது தான் நம்ம உப்பு இதில் ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? நல்லா கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறமா உங்களுக்கு காரம் இது பத்தலை அப்படின்னா நீங்கள் வேணால் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதித்ததுமே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி இறக்கி வச்சுட்டா போதும். இதை நீங்கள் நல்லா சூடான சாப்பாட்டில் நல்லா சூடாக ரசம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி, நெஞ்சு சளி எல்லாமே வெளியில் வந்துடும். தேங்க்யூ. மகிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.